ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சாணத்திலேருந்து புழு தயாரிக்கிறது, உரம், பவுட்ரு தயாரிக்கிறது பார்த்துருக்கீங்க. இங்கே நாங்கள் சாணம் தேக்கி வச்சுருக்க இடத்துலேருந்து இந்த கோழிங்கள்லாம் எப்படி அழகாக அதுக்கு தேவையான புழு பூச்சிகளை தேடி சாப்பிடுதுன்னு பாருங்கள். இதே மாதிரி உங்கள் தோட்டத்தில் இருந்தாலும் இதே மாதிரி கொடுத்து ரொம்ப ஹெல்த்தியாக நேச்சுரலான வேலை நம்ம கோழிங்களை வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.